வெல்கம் டு சயானா சமையல். இப்போ நான் சிக்கன் ரோல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் நான் எலும்பு இல்லாத சிக்கன் ஒரு 2 பீஸ் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒரு 3 பொடியாக நறுக்கியது, தக்காளி 1 பொடியாக நறுக்கியது, மல்லிக்கீரை கொஞ்சம், மிளகாய்த்தூள் ஒரு 1½ ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூனு, கறி மசாலா 1½ ஸ்பூனு, உப்பு 1/2 ஸ்பூனு நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ நான் கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் சூடு வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. வெங்காயம் கொஞ்சம் பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ நல்லா பாதி அளவு இந்த வெங்காயம் முருகிடுச்சு. தக்காளி இதில் சேர்த்து தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விடணும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் வதக்கி, இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கன் நம்ம இந்த மல்லிக்கீரையும் இதில் சேர்த்துடணும். நல்லா சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி இது வேகிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம ஸ்லோவாக வேக வைப்போம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு இந்தமாரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நான் 1 கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்குவோம். நான் நெய் நம்ம ஒரு 1½ ஸ்பூன் சூடு பண்ணி நான் இதை எடுத்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம நல்லா கலரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு மணி நேரம் இது ஊறட்டும். நம்ம இதுமாரி ஈர டவல் போட்டு இதை மூடி வச்சு. இப்போ நம்மளுடைய சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம இதை எடுத்துக்குவோம். இப்போ மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா வளர்த்தி எடுத்துக்குவோம். நல்லா நைஸாக வளர்த்தி எடுத்துக்கணும். மொத்தமாக இல்லாமல் நல்லா நைஸாக. இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்ம மெலிசாக வளர்த்தி இதை எடுத்து இந்த மாதிரி இருக்கணும். இதே போல் நம்ம எல்லா உருண்டையும் நம்ம செஞ்சுக்குவோம். இன்னும் ஒன்று நான் வளர்த்தி காட்டுறேன். அதே போல் இப்போ 2வது நம்ம வளர்த்தியாச்சு. அதேமாரி மெலிசாக இதே நம்ம எல்லாத்தையும் இதை நம்ம வளர்த்தி எடுத்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வளர்த்தி எடுத்தாச்சு. நம்ம கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி எடுத்துருக்கிறேன். இதே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நான் எப்படி நான் ரோல் செய்கிறதுன்னு காட்டுறேன். நம்மளுக்கு இந்த சிக்கன் நம்ம இதில் தேவையான அளவு நம்ம இதில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம இது ரோல் மாதிரி மடிச்சுக்கணும். இந்த பேஸ்ட்டு மைதா பேஸ்ட் வச்சுருக்கோம் இல்லையா, இதை லைட்டாக இதில் தடவிட்டு அப்போ தான் இது நம்மளுக்கு ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுட்டு
திரும்பவும் நம்ம இதை வந்து நம்மளுடைய சிக்கன் ரோல் இதே போல் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து மடித்து எடுத்துக்குவோம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்கலாம். இது ஒட்டுறதுக்காக தான் நம்ம இந்த மைதா வந்து நம்ம இது மாதிரி தடவிக்கிறோம். இது இப்படி மடித்து விட்டுட்டு இது அப்படியே ரோல், அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இதை செஞ்சுட்டு இப்போ நம்மளுடைய இந்த சிக்கன் ரோல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. மாவு வந்து வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா அழகாக செவந்து வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்மளுடைய சிக்கன் ரோல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா சயானா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.